வணக்கம்மா. காரைக்குடி பாட்டி சமையலுக்கு வாங்கம்மா. மூலிகை இயற்கை கஷாயம் பார்க்க போகிறோம்மா. கஷாயத்துக்கு வேண்டிய பொருட்கள்: எலுமிச்சம்பழம், துளசி, இஞ்சி, மிளகு, மொச்சி இலை, காட்டாமடக்கு, வேப்பிலை, ஓமவல்லி, ஆரசதி இலை, உப்பு, மஞ்சத்தூள். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கணுமா. ஆரசதி இலை, ஓமவல்லி இலை, வேப்பிலை, காட்டாமடக்கு இலை, மொச்சி இலை, துளசி, இஞ்சி, எலுமிச்சம்பழம், மிளகு, கல் உப்பு, மஞ்சத்தூள். நல்லா கொதிக்கணுமா. இதெல்லாம் போட்டிருக்கு, நல்லா கொதிக்கணும். ஆவி பிடிக்கிறதுக்கு மூலிகை கஷாயம் ரெடி ஆயிடுச்சுமா. இந்த கொரோனா காலத்தில் சளி இருமல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஆவி பிடிக்கிறது. முகத்தில் பரு இதெல்லாம் வராது, முகம் பளபளன்னு இருக்கும், கரும்புள்ளியெல்லாம் போயிடும். கண்ணை மூடிக்கிட்டு ஆவி பிடிங்க. இந்த மாதிரி பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு மூச்சை இழுத்து விட்டு ஆவி பிடிங்கம்மா. நன்றிம்மா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.